ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஜே சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டர் சிக்கன் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான பிரியாணி, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதில் காஷ்மீர் மிளகாய் ஒரு 5 மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த மிளகாய் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சிக்கனில் தயிர், நார்மல் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பட்டரில் இந்த சிக்கன் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலேயும் 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கிறேன். இப்போது அதை அப்படியே நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். இப்போது ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடனதுக்கப்புறமா நம்ம அது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதற்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி ஒரு கொத்தளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி 2 பெரிய தக்காளி,
அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய், இஞ்சி, பூண்டு, மிளகாய் 3ம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 கரண்டி அளவுக்கு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம பட்டரில் வேக வச்சுருக்கிற இந்த சிக்கன் எடுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு. இந்த பட்டர் அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா மிங்கிள் ஆகி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது பாஸ்மதி ரைஸ் எடுத்து இதில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரிசி எல்லாமே இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அரிசி போட்டு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக இப்போ கொத்தமல்லி ஒரு கொத்தளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பட்டர் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ற டேஸ்ட்டே வந்து நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது இதே ஒரு 2 விசில் கழித்து நம்ம வந்து எடுப்போம். விசில் போட்டாச்சு. இப்போது 2 விசில் தான். இப்போ 2 விசில் முடிஞ்ச உடனே நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய சிக்கன் பட்டர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா அரிசி நல்லா உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.